हलो फ्रेंड्स वेलकम बैक टू मैक्विक्स यूट्यूब चैनल इंजीनियरिंग इकोनॉमिक्स लेक्चरर वीडियोस इनकी नम्बर एना टॉपिक पाकपर अब वेरियस इंटरेस्ट फॉर्मले यूज्ड इन इंजीनियरिंग इकोनॉमिक्स फर्स्ट रेंड मेथड वंदु पाकपर सिंगल पेमेंट कंपाउंड अमाउंट देन सिंगल पेमेंट प्रेजेंट वर्थ मेथड इन रेंड मेथड पाकपर वाट इज मीन बाय देन अदुल एना फॉर्मुलास वरुदु देन प्रॉब्लम्स वंदु एप्पडी सॉल्व पण्रदु इदा वंदु वीडियो कुल्ला पाकपर नेरा वीडियो कुल्ला पोगलाम फ्रेंड्स सिंगल पेमेंट कंपाउंड अमाउंट इधर पड़ पो अब टू फाइंड द सिंगल फ्यूचर सम ऑफ द इनिशियल पेमेंट मेड एट द टाइम जीरो आफ्टर एन पीरियड्स अट एन इंटरेस्ट रेट ऑफ आई कंपाउंडेड एवरी पीरियड सर इत नम कैश फ्लो डायग्राम मूलमा वो एक्सप्लेन पड़ा ना पड़े अब जीरो इयर्स अट स्टार्टिंग वो ना वो अमौंट वो इन्वेस्ट पड़े अंत अमौंटे वो इनकेस बैंक वो इन्वेस्ट पड़ता वो वो पर्टिकुलर इंटरेस्ट रेट वो प्रोवाइड पड़ा ना पड़े अब एफडी मारे फिक्स्ड डिपॉजिट पड़ मारे सो अब एन पीरियड्स और फिफ्टीन इयर्स वे ना पणते ये पड़े एफडी सो फाइनल फ्यूचर फिफ्टीन इयर्स टोटल एव्लो अमौंट क्या पड़ोना सिंगल पेमेंट कंपाउंड अमौंट वो कैपिटे सो इन फॉर्मुला पाता अब एफ इक्वल टू पी इंटू वन प्लस आई पावर एन इत वो डायरेक्ट फॉर्मुला डीटेल्स वो डायरेक्ट सब्सक्राइब फाइंड आउट पाक इनके नम इंजीनियर इकोनॉमिक्स अपेंडिक्स टेबल अभी यूस पड़ी नम्बर कैलकुलेट पड़े मारे अंद फैक्टर सर इत वो फैक्टर अब सिंगल पेमेंट कॉमन फैक्टर अब फैक्टर वो नम अपेंडिक्स टेबल फाइंड आउट पड़ी प्रिंसिपलोड मल्टिप्लाई पड़ो अब वी गेट द फाइनल वैल्यू सर सो रिप्रेजेंट पड़ो F divided by B comma I n is called as a single payment compound amount factor அப்படிங்கறாங்க நேரா வந்துட்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் சோ எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் ஃபார் single payment compound amount a person deposits a sum of rupees 50,000 at a interest rate of 10% compounded annually for 10 years find the maturity value after 10 years இது வந்து கேக்குறாங்க சோ given டேட்டால பார்த்தோம் அப்படினா p அவங்க கொடுத்திருக்கிறது capital p ஃபர்ஸ்ட் எதுனா இனிஷியல் இன்வெஸ்ட்மென்ட் எவ்வளவு அப்படிங்கிறது ரூபீஸ் 50000 தென் i கொடுத்திருக்காங்க 10% n பார்த்தோம் அப்படினா 10 years to find வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படினா f தான் கண்டுபிடிக்கணும் நெக்ஸ்ட் ஃபார்முலா யூஸ்ட் சோ இந்த ஃபார்முலா யூஸ்ல என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ நம்ம இங்க ரெண்டு ஃபார்முலாஸ் பாத்துறோம் இந்த ரெண்டு ஃபார்முலாஸ்ல என்ன ஃபார்முலா எழுதுறது அப்படினா ஐ கொடுக்கறப்ப ஐ வந்து பாயிண்ட்ல கொடுத்திருக்காங்க 15.25 14.75 14.30 இந்த மாதிரி கொடுக்கறாங்க அப்படினா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்முலா மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் வேற எதுவும் யூஸ் பண்ண முடியாது இன் கேஸ் அவங்க கொடுக்கற இன்ட்ரஸ்ட் ரேட் ஹோல் நம்பரா இருக்கு 10% 12% 15% 20% இப்படி ஹோல் நம்பரா இருந்துச்சு அப்படினா இந்த ஃபார்முலா நம்ம डायरेक्टली இந்த சிங்கிள் பேமெண்ட் காமன் ஃபேக்டர் யூஸ் பண்ற ஃபார்முலா எடுத்துக்கிட்டு இந்த சிங்கிள் பேமெண்ட் காமன் ஃபேக்டரை நம்மளோட அப்பெண்டிக்ஸ் டேபிள்ல இருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதணும் அப்படினா ப்ராப்ளம் வந்து ஈஸியா சால்வ் பண்ணிடலாம் सो इन पाता अब नम्बर ई वो होल नंबर को अब पड़ना सेकंड फॉर्मुला यूस पड़ी सो ना सेकंड फॉर्मुला इंतजें इफ सी कोल पी इंटू वित्न द ब्राकेट एफ डिवाइड बाय पी कमा आई कमा एन पी वो नम्बर को मटो नमुन कैपिड़ो फर्स्ट अद्क डीटेल सब्सक्राइब पड़ो टेन देन एन अभी टेन इंतरें सो अपेंडिक्स टेबल फैक्टर वो नम्बर एपी फाइंड आउट पड़े अभी पाकल सो इतमी अब टेबल वो टेबि नम फर्स्ट वो टेबि टाप्ल पाता अब ई कोई वो एव्लो अब पाको ई पाक इनके नम्बर ई वो वन पर्संटेज अब पर्संटेज़ ना एकण इतक ना एन को फर्स्ट इनको इनके सिक्सटी इयर्स अब सिक्सटी इयर्स एक्तको इन नम्बर प्राप्त एफ्डियोड पी ई एन अभी सिक्सटी की ना एनो वैल्यू वो नम्बर यूस पड़ो அதனால இதுக்கு அப்புறம் பாக்க பாக்க இந்த மாதிரி டம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் சோ அந்த மாதிரி டம்ஸ் அந்த ப்ராப்ளத்துல வருது அப்படினா அதுக்கு நேரா என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ அப்பெண்டிக்ஸ் டேபிள்ல இருந்து எடுத்து அங்க डायरेक्टली நம்ம என்ன பண்ணோம் அப்படினா சப்ஸ்டிட் பண்ணி மல்டிப்ளை பண்ணா போதும் சோ இந்த i வேல்யூ வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இப்போ இந்த i 1 கே பாத்தீங்க அப்படினா 1 ல இருந்து ஆரம்பிச்சு லாஸ்ட்ல வந்துட்டு 100 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க அதுக்கு அடுத்து பார்த்தா அப்படினா 1.25 க்கு ஆரம்பிச்சு கொடுத்துருப்பாங்க இதுக்கு அப்புறம் இந்த 1 க்கு மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க அப்படினா 0.25 ல இருந்து 2 வரைக்கும் தான் இந்த மாதிரி 2.5 க்கு கொடுத்துருப்பாங்க 0.25 வர மாதிரி கொடுத்துருப்பாங்க அதுக்கு அப்புறம் போறப்ப 2% 3% 4% ன்னு போற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க சோ உங்களுக்கு ப்ராப்ளத்தை கேக்குறப்ப ஃபேக்டர் யூஸ் பண்றதா இல்லையா அப்படிங்கறது இந்த அப்பெண்டிக்ஸ் டேபிள பொறுத்து நாம ஜட்ஜ் பண்ண முடியும் சோ அப்பெண்டிக்ஸ் டேபிள இருந்துச்சுனா ஃபேக்டர் இருக்கிற மாதிரி ஃபார்முலா எழுதிக்கலாம் அப்பெண்டிக்ஸ் டேபிள அந்த i வந்து இல்ல அப்படினா நீங்க முன்னாடி இருக்க ஃபார்முலா எழுதி வந்துட்டு கால்குலேட் பண்ற மாதிரி இருக்கும்
So, now நம்ம f divided by p 10% 10 இதற்கான ஃபேக்டர் வந்து appendix table இருந்து எடுத்து எழுதணும் அப்படினா 2.594 இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா ஃபியூச்சர் சம் பார்த்தோம்னா 129 ரூபீஸ் 700 ரூபீஸ் நமக்கு கிடைக்குது. சோ ரிசல்ட் எடுத்துக்கணும். தி மெச்சூரிட்டி வேல்யூ ஆஃப் ரூபீஸ் 15000 ஃபார் 10 இயர்ஸ் அட் தி இன்ட்ரஸ்ட் ரேட் ஆஃப் 10% இஸ் ரூபீஸ் 129,700 அப்படி நம்ம ரிசல்ட் வந்து ஃபைனலா எடுத்து எழுதணும். இன்ட்ரஸ்ட் ஃபார்முலாஸ்ல நெக்ஸ்ட் செகண்ட் மெத்தட் பார்த்தோம் அப்படினா சிங்கிள் பேமெண்ட் பிரசன்ட் வொர்த் அமௌண்ட். இதுல ஆப்ஜெக்டிவ் என்ன அப்படினா ஃபைண்ட் தி பிரசன்ட் வொர்த் அமௌண்ட் p ஆஃப் a சிங்கிள் ஃபியூச்சர் சம் f which will be received after n periods at an interest rate of i compounded at the end of every interest period. இதற்கான கேஷ் ஃப்ளோ டயகிராம் இங்க நம்ம டிரா பண்ணிருக்கோம். இது என்னங்கறத சொல்றேன். எனக்கு ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஒரு ஹோம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன்னு வெச்சுக்கங்க. 15 இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு ஒரு 30 லட்சம் ரூபீஸ் வந்து தேவைப்படுது. சோ எனக்கு f வந்து ஃபியூச்சர் வேல்யூ வந்து எனக்கு ஃபிக்ஸ்டு. பட் அதுக்கு நான் இப்ப பேங்க்ல எவ்வளவு பணம் போட்டேன் அப்படினா எனக்கு அது 30 லட்சம் வரும் அப்படிங்கிறது தெரியாது. சோ நான் இந்த p ஏதா வந்துட்டு இப்ப நான் கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்துட்டு இந்த மெத்தடோட ஆப்ஜெக்டிவ். சோ ஃபார்முலா பார்த்தோம் அப்படினா p is equal to f divided by 1 plus i whole power n. இத ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதணும் அப்படினா f into p divided by f comma i comma n. இதுல p divided by f i comma n அப்படிங்கிறது என்ன அப்படினு பார்த்தோம் அப்படினா சிங்கிள் பேமெண்ட் பிரசன்ட் வொர்த் ஃபேக்டர். இதுதான் நம்ம அப்பெண்டிக்ஸ் டேபிள்ல இருந்து எடுத்து எழுதுறது. சோ இத எடுத்து எழுதி f ஓட மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா ஈஸியா நம்ம வந்து p வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிரலாம். இதுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். Example problem of a single payment present worth amount. A person wishes to have a future sum of rupees 5 lakhs for his son's education after 12 years from now. இப்ப வந்துட்டு அவங்க வந்து ஒரு பணம் டெபாசிட் பண்ண நினைக்கிறாரு. 12 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட பையனோட எஜுகேஷனுக்கு வந்துட்டு 5 லாக் ரூபீஸ் வந்து தேவைப்படும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதுக்கு இப்போ இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறாரு. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறதா வந்து பார்க்க போகிறோம். வாட் இஸ் த சிங்கிள் பேமெண்ட் தட் ஹீ ஷுட் டெபாசிட் நம்ம எவ்வளோ வந்து அவர் இப்போ பணம் போடணும். ஸோ தட் ஹீ கெட்ஸ் த டிசைட் அமௌண்ட் ஆஃப்டர் 12 இயர்ஸ். அவங்க நினைச்ச பணம் 12 வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கிற மாதிரி இப்போ எவ்வளோ பணம் போடணும் அப்படின்னு த பேங்க் யூஸ் 10% இன்ட்ரெஸ்ட் ரேட் காம்பவுண்டட் ஆனுவலி. ஸோ கிவன் டேட் வந்துட்டு ஃபியூச்சர் வேல்யூ நம்மளுக்கு தெரியும் 5 லாக் ரூபீஸ். என் வந்துட்டு 12 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐ வந்துட்டு 10% பேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது வந்துட்டு பி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணி இப்போ வந்து எவ்வளோ பணம் போடுறது ப்ரெசென்ட் அமௌண்ட். ஸோ பி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ ஃபார்ம்லா யூஸ்டு இங்கே ஐ வந்து ஹோல் நம்பராக கொடுத்துருக்காங்களா செகண்ட் ஃபார்ம்லா யூஸ் பண்ணுறோம். ஃபார்ம்ல டேரெக்டாக எடுத்து எழுதிடுறோம். தென் எஃப் வந்து தெரியும் 5 லாக் ரூபீஸ் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. தென் இந்த பி பை எஃப் அப்படியே கான்ஸ்டன்ட் வச்சுக்கிறோம். ஐ பார்த்தோன்னா 10% என் வந்து 12 இயர்ஸ். ஸோ இதுக்கான வேல்யூஸ் அப்பெண்டிக்ஸ் டேபிள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா இப்போ அவங்க ப்ரெசென்ட்ல எவ்வளோ பணம் போடணும் அப்படின்னா ரூபீஸ் 159,300 ரூபீஸ் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்த இந்த டாப்பிக்கோட ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நம்மளோட www.mekpix.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்த வெப்சைட்டில் மேனேஜ்மெண்ட் டாபிக்ஸில் இன்ஜினியரிங் எக்கனாமிக்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆல் 5 மினிட்ஸ் தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். ப்ராப்ளம்ஸும் சிம்பிளாக சால்வ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணி அங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினச்சிங்கன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இதே மாதிரி வரக்கூடிய லெக்சர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட இந்த மெக்பிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.